ஃப்ரெண்ட்ஸ், மக்கவுன்னு சொல்கிறதோட பஞ்சவர்ண கிளி சொன்னால் தான் எல்லாத்துக்குமே தெரியும். பறவையே பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த பஞ்சவர்ண கிளியோட அழகை பார்த்தா ரசிச்சுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான பறவை. இது எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். நீர்நிலைகள் கிட்ட தான் இதோடைய கூண்டுகளை இதை அமைச்சிக்கும். இது அழகாக இருக்கனாலேயே இது வீட்டில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய பெட் லவர்ஸ் ஆசைப்படுறாங்க. ரெக்க முளைக்காத குஞ்சுகள்லேயே வாங்கி இதுக்கு கையில் ஃபீடிங் பண்ணி இதை டேம் பண்ணி வளர்க்குறாங்க. அப்படி டேம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது நம்ம கூட ரொம்ப அன்பாக பழகும். நம்ம பேசக்கூடிய பாஷையை கூட இது ஈஸியாக கற்றுக்கும். இந்த பறவை நார்த் அமெரிக்கா காடுகளில் அதிகமாக காணப்படுது. இந்த பறவையை நல்ல விலை கொடுத்து மக்கள் வாங்குறதுனால இந்த பறவையை ட்ரேடிங்காக கடத்துறாங்களாம். அதனாலேயே இந்த பறவையுடைய இனம் அழிஞ்சிட்டு இருக்குதான்.